தொடர் கனமழையால் ஊசுட்டேரி நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. புதுச்சேரி மாநிலத்தின் பெரிய ஏரியாக உள்ளது ஊசுட்டேரி. ஏரியில் நீர்மட்டம் முழு கொள்ளளவு உயரம் 3.5 மீட்டர் ஆகும். நேற்று முன்தினம் இரவு பெய்த தொடர் கனமழையால் சுற்று வட்டார பகுதியிலிருந்து மழைநீர் ஊசுட்டேரிக்கு வந்தது. இதனால் நேற்று முன்தினம் 2.38 மீட்டராக இருந்த நீர்மட்டம் நேற்று மாலை 6 மணி அளவில் 2.68 மீட்டராக உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் ஏரியின் நீர்மட்டம் 30 சென்டிமீட்டர் 1 அடி உயர்ந்துள்ளது. இதனால் ஊசுட்டேரி கடல் போன்று காட்சியளிக்கிறது. தற்போது பீடூர் அணை திறக்கப்பட்டு சங்கராபரணி ஆறு வழியாக பீடூர் அணை நீர் சுத்திகேணி படுக்கை அணை நிரம்பி வாய்க்கால் வழியாக ஊசுட்டேரிக்கு வர துவங்கியுள்ளது. இதனால் ஓரிரு நாட்களில் ஏரி முழு கொள்ளளவை எட்டிவிடும். நீர்வரத்து அதிகரித்து வருவதால் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் லூயி பிரகாசம் தலைமையில் இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மேற்பார்வையில் ஊழியர்கள் இரவு பகலாக ஊசுட்டேரியை கண்காணித்து வருகின்றனர்.